நடன அமைப்பாளரும் நடிகரும் இயக்குனருமான பிரபுதேவா அவர்கள் சமீபத்தில் திருப்பதியில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோயிலுக்கு தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தையோடு போயிட்டு பிரார்த்தனை செஞ்சிருக்காரு. இந்த கோவில் இந்தியாவில் அதிகம் பார்வையிடப்படும் மத தலங்களில் ஒன்றாகும். இது ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான பக்தர்களை ஈர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. எளிய வெள்ளை உடையில் இந்த கோவிலுக்கு வந்திருந்த நம்ம பிரபுதேவா அவர்கள் கோவிலுக்கு வெளியே இருந்த புகைப்பட கலைஞர்களை செவ்வாய்க்கிழமை வரவேற்றாரு. பிரபுதேவா ரசிகர்களோட செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. இந்த ஆண்டு பிப்ரவரியில் பிரபுதேவா தனது மகன் ரிஷி ராகவேந்தர் தேவாவை ஒரு எனர்ஜியான நடன வீடியோ மூலம் அறிமுகப்படுத்தியிருந்தார். அந்த வீடியோ வைரல் ஆனது குறிப்பிடத்தக்கது. கான்செப்ட் ஒன்றில் தன்னுடைய மகன் கூட சேர்ந்து அவரும் மேடையில் நடனமாட ரசிகர்கள் அவரை உற்சாகப்படுத்தினாங்க. விரைவில் பிரபுதேவாவுடைய மகன் சினிமாவில் களமிறங்கவும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தன்னுடைய இரண்டாவது மனைவி மற்றும் மகளோட குடும்பமாக திருப்பதிக்கு திடீர்னு விசிட் அடிச்சுட்டு வந்திருக்காரு பிரபுதேவா அவர்கள். குடும்பமாக அவர் திருப்பதிக்கு வந்துட்டு போனப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. பிரபுதேவா அவர்களுடைய இயக்கத்தில் இயக்குனர் சங்கரின் மகன் அர்ஜித் ஹீரோவா அறிமுகமாக இருக்கார் அப்படின்ற ஒரு செய்தி சமீபமாக சோஷியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.